காலத்தில் ஒரு குளம் இருந்தது. தண்ணி பெருத்த குளம், தாமரப்பூ பூத்த குளம், ஊருக்கு தெம்பக்கம் உருக்களிச்சு படுத்த குளம். உள்காட்டு மூலையில ஊர் பிறந்த வேளையில கர்ண மகராசா கரையெடுத்து வச்ச குளம். மழையோட நீர் வாங்கி மண்ணோட நிறம் வாங்கி செந்தண்ணி ஆனாலும் சீனித்தண்ணி குளம். சாலி மரமிரண்டு தண்ணியெல்லாம் நிழல் பரப்பி கரையோரம் குடபிடிச்சு காவலுக்கு நின்ன குளம். காடுகரை போனவர்க்கும் காக்கா குருவிகட்கும் ஆடு மாடு அத்தனைக்கும் அனுசரணையான குளம். ஐப்பசி கார்த்திகையில் அடமழைய உள்வாங்கி நிறமாத பொம்பளையா நிறவிருக்கா நின்ன குளம். வாழ்ந்து கெட்ட சீமாட்டி வளவி மட்டும் போட்டது போல் கோடையிலும் குடிதண்ணி கொஞ்சூண்டு வச்ச குளம். பொசுக்குன்னு துணி மாத்தி பிசுக்குன்னு கரையேற ஆம்பளைய பொம்பளைய அறகுறையா பார்த்த குளம். தவக்கா சத்தமிட சரஞ்சரமா கொக்கு வர சொட்டவாழ மீந்தவ்வ சுறுசுறுப்பா இருந்த குளம். சித்திரையில் சிலுசிலுக்க மார்கழியில் கதகதக்க மாயமோ மந்திரமோ மந்திரிச்சு விட்ட குளம். தாகமின்னு வந்தாலும் தற்கொலைக்கு வந்தாலும் வாங்கமக்கா வாங்கன்னு வாய் நிறைய சொன்ன குளம். மாரோட பிள்ளை கட்டி மடியோட கல்லு கட்டி, மாரோட பிள்ளை கட்டி மடியோட கல்லு கட்டி செவனம்மா பொணமாக செத்து மிதந்த குளம். மனுஷப்பய கூடி மண்ணை ஏமாத்த, மழையெல்லாம் கூடி மனுஷனை ஏமாத்த இன்னைக்கு தேதிக்கு இல்லேன்னு போன குளம். என்னைக்கு நினைச்சாலும் என் கண்ணில் உப்பு குளம்.